வெல்கம் டு புனிதா சரவணன் ரெசிபீஸ். இன்றைக்கி நம்ம எக் ஃப்ரைட் ரைஸ் ரெஸ்டாரண்ட் சுவையில் வீட்டிலையே எப்படி செய்கிறதுன்னு தான் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணிவிடுங்க. அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோஸ் உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனாக வரும். வாங்க ஃப்ரைட் ரைஸ் எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். முதல்ல ஒரு பாத்திரத்தில் 2 கப் பாஸ்மதி அரிசியை எடுத்து கழுவி ஊற வச்சுக்கலாங்க. அடுப்பில் 3 லிட்டர் அளவுக்கு தண்ணியை ஊற்றி கொதிக்க வச்சுக்கலாங்க. தண்ணி கொதித்ததும் 10 நிமிஷம் ஊறின அரிசியை சேர்த்துக்கலாங்க. அரிசி வேகும்போது 1/2 டீஸ்பூன் உப்பு, 1 டீஸ்பூன் ஆயில் விட்டு வேக விடலாங்க. ஃப்ரைட் ரைஸ்க்கு தேவையான சாதத்தை இப்படி வடிக்க முடியாதுன்றவங்க குக்கரில் 1 கப்பு அரிசிக்கு 1.5 கப்பு தண்ணி வச்சு சாதத்தை வடித்து எடுத்துக்கலாங்க. இப்போது சாதம் 3/4 பதம் வெந்துருச்சுங்க. அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு சாதத்தை வடிச்சிடலாங்க. இப்போது சாதத்தை வடித்தாச்சு, தனியாக எடுத்து வச்சுக்கலாம். ஃப்ரைட் ரைஸுக்கு தேவையான முட்டையை ரெடி பண்ணிக்கலாங்க. அதுக்கு ஒரு கடாயில் கொஞ்சமாக ஆயில் விட்டு 2 முட்டையை உடைச்சி ஊற்றிக்கலாங்க. கூடவே 1/4 டீஸ்பூன் உப்பு, 1/4 டீஸ்பூன் மிளகுத்தூள், 1/4 டீஸ்பூன் மிளகாய் தூள் போட்டு வேக விட்டு தனியாக எடுத்து வச்சுக்கலாங்க. இப்போது ஃப்ரைட் ரைஸ் செய்கிறதுக்கு ஒரு பெரிய பேனில் 6 ஸ்பூன் ஆயில் விட்டு 4 பல் பூண்டு பொடியாக கட் பண்ணது, ஒரு பெரிய வெங்காயம் நீல வாக்கில் கட் பண்ணதை சேர்த்து வதக்கிக்கலாங்க. 2 பச்சை மிளகாயை பொடியாக நறுக்குனதையும் சேர்த்து வதக்கிக்கலாங்க. இப்போ எல்லா வெஜிடபிள்ஸையும் ஒன்றா சேர்த்துக்கலாங்க. கேரட் 1, பீன்ஸ் 10 நம்பர், குடமிளகாய் 1 எல்லாத்தையும் நீல வாக்கில் கட் பண்ணி சேர்த்து வதக்கிக்கலாங்க. வெஜிடபிள்ஸ் கலர் மாறாமல் இருக்கிறதுக்கு 1/2 டீஸ்பூன் சுகர் சேர்த்துக்கலாங்க. வினிகர் 1/2 டீஸ்பூன் சேர்த்துக்கலாம். பிடிக்காதவங்க ஸ்கிப் பண்ணிக்கோங்க. மிளகுத்தூள் 1 ஸ்பூன் போட்டு கிளறிக்கலாங்க. நான் இன்றைக்கி பிளாக் பெப்பர் சேர்த்துருக்கேன். ஒயிட் பெப்பர் இருந்தாலும் சேர்த்துக்கலாங்க. சோயா சாஸ் 1/2 டீஸ்பூன் சேர்த்துக்கலாம். வேக வச்சு வடித்து வச்ச 2 கப் சாதத்தை இது கூட சேர்த்து கிளறிக்கலாங்க. தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். நல்லா சாதத்தை கிளறிக்கலாங்க. இப்போது ரெடி பண்ணி வச்ச எக்கை சேர்த்துக்கலாங்க. கொத்தமல்லி தழை தூவி இறக்கிக்கலாங்க. இப்போது சூப்பரான ரெஸ்டாரண்ட் ஸ்டைல் எக் ஃப்ரைட் ரைஸ் ரெடிங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங்.